ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வினோ எலக்ட்ரானிக்ஸ். இன்னும் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா VGuard பிராண்டோட VX550ங்கிற ஒரு பிராண்ட் மிக்ஸியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து RMS மோட்டர் அவுட்புட் வந்து 550 வாட்ஸ் கொடுக்குது. வாங்க இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணதும் மேலே ஜாருன்னு நினைக்கிறேன், இருங்க பார்ப்போம். வர மாட்டேங்குது. நான் நினச்ச மாதிரி ஜார் தான். ரெண்டு மூடியும் கொடுத்துருக்காங்க, சின்ன ஜார் கொடுத்துருக்காங்க. உள்ளாடி ஒரு ஜூஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணி ஜார் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெரிய ஜார் கொடுத்துருக்காங்க. இதோ வந்துடுச்சு VX550 VGuardோட மிக்ஸி. இல்லைங்க, வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு பாக்ஸுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. தெர்மாக்கோல் ரிமூவ் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிடுவோம். இதையும் பேக் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் இந்த டேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கவரை ரிமூவ் பண்ணிடுவோம். ரொம்ப ஒரு ஷைனிங்கான லுக்கோட இருக்குது. மீன்ஸ் கார்டு அது முன்னாடி ஜாரோட எல்லாம் பார்த்துருவோம். இதில் பேக்கிங் ரிமூவ் பண்ணிடுவோம். பெரிய ஜார் அரைக்கிறதுக்காக மொத்தம் இந்த மிக்சியில் 3 ஜார் தான் கொடுத்துருக்காங்க. இது 2வது ஜார். இது அதோட மூடி. இது ஒரு நைஃப் கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்கில், போல்ட்டு டைப் பண்ணியதும் ஒரு நைஃபும். இது 2வது ஜாரோட மூடி, பெரிய ஜாரோட மூடி தான். இது சின்ன ஜாரோட மூடி. சின்ன ஜார்னா உள்ளே கொடுத்துருக்காங்க. இது எப்படி கிலோ டாமிக்கு எடுத்துருவோம். இதோ நம்ம மிக்ஸி ரெடி. இப்படி இருக்கட்டும். இனி நம்ம இதை செக் பண்ணி பார்த்துடலாம். ஒரு மினிட் வெயிட் பண்ணுங்க, ஆன் பண்ணி காட்டுறேன். மீன்ஸ் கலர் ரிமூவ் போட்டதும் இதான் கீழே ஒரு இண்டிகேட்டர் வருது பச்சை கலரில். க்ரீன் கலரில் இந்த இண்டிகேட்டர் பட்டுது. நல்ல ஸ்பீடாக இருக்குது. ரிசல்ட்டு பக்காவாக தான் இருக்குது. ஆஃப் பண்ணிட்டோம். ஜாரோட பிளேடிங் எல்லாம் நல்ல ஷார்ப்னஸோட தான் கொடுத்துருக்காங்க. இதோட டோட்டல் அமௌண்ட் வந்து மொத்தத்திலே 3500 பக்கத்தில் வரும். அவ்வளோதான் நம்ம VGuard மிக்ஸி அன்பாக்சிங்.